ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து தட் ஆர் என்விரான்மெண்ட்டில் டைரி ஃபார்ம். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி நம்ம கேட்டில் ப்ரீட்ஸ் பார்த்தோம். இப்போ வந்து ஃபீடிங் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த கேட்டில் ப்ரீடிங் வந்து லைக் மில்க் ப்ரொடியூஸ் பண்ணுறது, எந்தெந்த அனிமல்ஸ் அந்த மில்க் ப்ரொடியூஸ் பண்ணுறது, எவ்வளோ அமௌண்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறது, அதெல்லாம் தான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். இப்போ வந்து ஃபீடிங். ஓகேவா? Cattle needs nutritious feed in order to be healthy and to be produce high milk yield. ஓகே, ஸோ இந்த கேட்டில், அதாவது வந்து இந்த கவ், பஃபலோ, இவங்க எல்லாருக்குமே வந்து நல்ல சாப்பாடு கொடுத்தா தான் நல்ல மில்க் ப்ரொடியூஸ் ஆகும். லைக் இவங்களுக்கு நம்ம சாப்பாடே கொடுக்காம மில்க் வரும்னு நினச்சோன்னா அது கண்டிப்பாக வரவே வராது. ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு கூட நல்லா சாப்பிட்டா நல்லா ஹெல்த்தியாக இருப்போம். நம்ம லைக் லேடிஸ்லாம் வந்து நல்லா சாப்பிட்டா தே கேன் கிவ் அ குட் பர்த் டு அ சைல்டு. ஓகே, இஃப் தே ஈட் நத்திங் லைக் ஹெல்த்தி எதுவுமே சாப்பிட்லன்னா லைக் அவங்களுடைய பேபி வந்து கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இருக்கும். ஓகே, சிம்பிள். பட் கவ் வந்து நல்லா சாப்பிட்டுச்சுன்னா நல்லா மில்க் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அது அந்த கவுக்கும் பெனிஃபிட், லைக் அந்த சேல் பண்ணுறவங்களுக்கும் பெனிஃபிட். ஸோ டோட்டலாக எல்லாமே ஒரு பெனிஃபிஷியலாக இருக்கும். ஓகேவா? தி கேட்டில் ஃபீட் இன்க்ளூட்ஸ் ரஃபேஜ் அண்ட் கான்சன்ட்ரேஷன்ஸ். ஓகே, கான்சன்ட்ரேட்ஸ் லைக் ரஃபேஜ்னால் வந்து லைக் ஹை அமௌண்ட் ஆஃப் ஃபைபர். அந்த ரஃபேஜ்னால் வந்து என்னென்ன கண்டெயின் ஆகுதுன்னா ஹை அமௌண்ட் ஆஃப் ஃபைபர் அண்ட் இட் இன்க்ளூட்ஸ் ஃபுடர், ஹே, ஸ்ட்ரே அண்ட் சிலேஜ். லைக் அதான் அந்த கம்பு, சோளம், லைக் அந்த தெனை, அதுக்கப்புறமேட்டு வந்து லைக் அந்த நல்லா சாண்டில் கலரில் நல்லா பச்சை பசேல்னு இருக்கிற நல்ல தானியங்கள், அதெல்லாம் வந்து கேட்டில், அதாவது இந்த மாடுக்கு வந்து நல்லா சாப்பிட கொடுத்தோன்னா நல்லா சூப்பராக வந்து அது இதுவாகும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கான்சன்ட்ரேட்ஸ் வந்து இன்க்ளூட் ப்ரோக்கன் கிராம்ஸ், சிரல்ஸ், மில்லட்ஸ், ரைஸ் பாலிஷ், காட்டன் சீட் அண்ட் ஆயில் கேக்ஸ். இதெல்லாம் வந்து கான்சன்ட்ரேட்ஸில் வரும். ஓகேவா? லைக் நீங்கள் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, லைக் மாடுக்கெலாம் வந்து இதை சாப்பிட கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல. ஸோ அதெல்லாம் கொடுத்தோன்னா apart from these feed, cattle need an adequate amount of fresh water. லைக் இது மட்டும் போதாது, அதுக்கு நல்லா ஒரு சூப்பரான ஃப்ரெஷ் வாட்டர், நல்லா பியோர் ஃப்ரெஷ் வாட்டரில் குடித்தோன்னா லைக் அதுக்கு கொடுத்தோன்னா இன்னும் சூப்பராக வந்து அது நமக்கு மில்க் ப்ரொடியூஸ் பண்ணோம். ஓகேவா? ஸோ அதுக்கு ஹெல்த்தியும் கூட, லைக் நமக்கு மில்க் கிடைக்கிறதும் ஒரு பெனிஃபிட். ஓகேவா? ஸோ கவுக்கு வந்து ஒரு ஃபீடிங்னால் வந்து லைக் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் தான் நமக்கு வந்து கவுக்கு தரணும். ஸோ லைக் அப்படி நம்ம தரும்போது அது நமக்கு ரிட்டன் பேக்காக என்ன தரும்? நல்லா ஹெல்த்தி அண்ட் நியூட்ரிஷியஸ் மில்காக வந்து நமக்கு அது திருப்பி ப்ரொவைட் பண்ணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஃபீடிங். லைக் டைரி ஃபார்மில் வந்து ஃபீடிங்னால் இதுதான். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.